இன்றைக்கி வந்து நம்ம வெங்காய போண்டா செய்ய போகிறோம். வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு செய்கிற மாதிரி. அதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்லிடுறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து நீளமாக ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை வந்து நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து எனக்கு கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இல்லை அதனால போடல. இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பவுலில் போட்டுறேன். இப்போ இதில் வந்து 2 ஸ்பூனு நான் வந்து அரிசி மாவு போடுறேன். இதில் வந்து இன்னும் கடலை மாவு 1 2 ஒரு 3 ஸ்பூனு. இதை வந்து நம்ம கலந்து பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நிறையா வந்து கடலை மாவு இருக்கணும், வெங்காயம் மட்டும்தான் தெரியணும். அதுக்காக இதில் வந்து இன்னும் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு. இதில் வந்து 1 ஸ்பூனு மிளகாத்தூள். இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டால் போதும். இது பேர் என்ன டீயா? ஏதோ ஒன்று பெருங்காயத்தூள், நம்ம வீட்டில் இருக்க பெருங்காயத்தூள் போட வேண்டியது. இதில் வந்து இன்னும் கொஞ்சமாக நம்ம சோடா உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா பிசைஞ்சிடலாம். வெங்காயம் வந்து இதெல்லாம் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தண்ணியை வந்து நம்ம தெளித்து அப்புறம் தான் பிசையணும். நம்ம தண்ணி நிறைய ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி தெளித்து தான் கலந்துக்கும். நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அந்த பக்கம் ஆயில் வந்து சூடாயிடுச்சு. நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி சும்மா இப்படி உருண்டை பிடிச்சி போட்டாலும் போடலாம். போண்டா மாதிரி பார்த்திங்களா, இந்த மாதிரி பிடிச்சி போடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி தட்டி ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி இப்படியும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வடையாட்டம் வெங்காயம் போட்டு இந்த வெங்காய வடையாட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்படியும் போட்டுக்கலாம் நம்ம. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா செவக்க விட்டு இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வச்சு நம்ம வேக வைக்கணும். இல்லைன்னா உள்ளே வந்து வெங்காயமெல்லாம் கொஞ்சம் வதக்கணும். கொஞ்சம் ஸ்லோவாக போண்டா போட போகிறேன். நீ போண்டா செய்யா? அவ்வளோதான். இந்த மாதிரி செவக்க வந்தோடனே எடுத்துடலாம். ரொம்ப விட்டாலும் தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. அவ்வளோதான். இந்த அளவுக்கு தெரியுதா? நல்லா கலர் பார்த்தீங்கன்னா செம்ம கலர். அது நம்ம எடுத்துடலாம். அது இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் போண்டா செஞ்சுட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி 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 அப்படி அப்படியே எடுத்து போடணும். ஓகே, இது வந்து போயிடுச்சு கேமரா. இந்த பக்கம் இந்த டீ ரெடி ஆகிறக்குள்ள நம்ம வந்து இந்த பக்கம் நம்ம இந்த ஸ்நாக்ஸை வந்து டக்குன்னு ரெடி பண்ணுறோம். குடிச்சுட்டே அப்படியே பார்க்கலாம். டீ ரெடி ஆகிறக்குள்ள இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். அப்படியே உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்படியே மொத்த கையில் போண்டா வச்சுட்டு மொத்த கையில் தேய்ச்சிட்டு போண்டா வச்சுட்டு மாவு பீச்சு வரி எண்ணெய் காமிச்சு விட்டுனா போச்சோம். எனக்கு தர மாட்டாங்க. வேகவே இல்லை. இது வேகணுமா? இது வெந்துருச்சு. போட்டு எடுத்தேன். போடு சைடில் போடு.
போடுங்க பக்கத்து போடு சரியா பிச்சு புட்டு ஏய் கலைமா பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அவன் டேஸ்ட்டும் பார்த்துட்டா நல்லா இருக்கு. இவனோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை டிங் பாய் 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 பாய்.